நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒடிஞ்சி வாழாதீங்க, உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒடிஞ்சி வாழாதீங்க, உரிமையோட வாங்க, நீங்க உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, மக்கள் உரிமையோட வாழ. உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒடிஞ்சி வாழாதீங்க, உரிமையோட வாங்க, நீங்க உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, மக்கள் உரிமையோட வாழ. இயற்கையை நம்பி நம்பி நித்த நித்த வாழுறமே, விஞ்ஞானத்தால் நம்பி நம்பி ரத்தம் சிந்தி சாவுறமே. இயற்கையை நம்பி நம்பி நித்த நித்த வாழுறமே, விஞ்ஞானத்தால் நம்பி நம்பி ரத்தம் சிந்தி சாவுறமே. நம்ம ஒன்னா சேர்ந்து நின்னா அணு உலைகள் போகும் தன்னா, நம்ம ஒன்னா சேர்ந்து நின்னா அணு உலைகள் போகும் தன்னா. உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒடிஞ்சி வாழாதீங்க, உரிமையோட வாங்க, நம்ம உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, மக்கள் உரிமையோட வாழ. வாழ்க்கைக்கு ஆதாரம் கடலும் மண்ணும் தானே, மத்திய அரசாங்கம் இசமாக்கி ரசிக்குது. வாழ்க்கைக்கு ஆதாரம் கடலும் மண்ணும் தானே, மத்திய அரசாங்கம் இசமாக்கி ரசிக்குது. நம்ம ஒன்னா சேர்ந்து நின்னா அணு உலைகள் போகும் தன்னா, சேர்ந்து பாடு. ஒன்னா சேர்ந்து நின்னா அணு உலைகள் போகும் தன்னா, நம்ம ஒன்னா சேர்ந்து நின்னா அணு உலைகள் போகும் தன்னா. உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒளிஞ்சி வாழாதீங்க, உரிமையோட வாங்க, நம்ம உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, நம்ம உரிமையோட வாழ. உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க, உரிமையை விக்காதீங்க, கையை கட்டி நிக்காதீங்க. எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது. வம்சம் வம்சமா இந்த கடல் தானே எங்களுக்கு வாழ்வாதாரம். இந்த கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் பிடிச்சுதான் என் குடும்பம் வம்சம் வம்சமா வாழ்ந்துட்டு வந்தது. ஆனா இந்த அணு உலையால என் கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் சத்து போயிடும் போல இருக்குதுங்க. என் கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் அழிச்சிடும் போல இருக்குதுங்க. என்னோட எதிர்காலமோ என் பிள்ளையோட எதிர்காலமோ கத்து கிடக்குதுங்க, கத்து கிடக்கு. எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது. இன்னைக்கு நான் போட்ட வித பயிரா நிலத்துல செழிப்பா வளர்ந்துருக்குங்க. அது அறுவடை செய்யறதுக்கு நான் இருப்பேன். ஆனா இதுக்கப்புறம் என் பையன் இருப்பானா? இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு கருகிற அந்த பயிர் மாதிரிதான் என் பையனும் நாளைக்கு கருகி போவாங்க. என் பையனுடைய எதிர்காலம் இப்படிதாங்க செத்து கிடக்கு, எதிர்காலம் இப்படிதாங்க செத்து கிடக்கு. எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்கு, எதிர்காலம் செத்து கிடக்கு. நேற்றுக்கு என் பாட்டன் இந்த மண்ணை தோண்டினாங்க, தங்கம் கிடைச்சிச்சு. எங்க அப்பா மண்ணை தோண்டினாங்க, தண்ணீர் பழம் கிடைச்சிச்சு. நான் இன்னைக்கு இந்த மண்ணை தோன்றேங்க, இதுல அணு உலைகளும் அந்த அணுகுண்டுகளும் கிடைக்குதுங்க. நாளைக்கு இதே என்னுடைய பிள்ளைகள் இந்த மண்ணை தோண்டினாங்கன்னா வெறும் பிணங்களும் பிண குவில்களும் தாங்க கிடைக்கும். எதிர்காலம் இந்த மாதிரி செத்து கிடக்குதுங்க. எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது. நான் ஒல்லியா இருந்தாலும் ஓரளவுக்கு ஆரோக்கியமா தாங்க இருக்கேன். ஆனா நாளைக்கு என்னுடைய குழந்தைங்க மூக்கு இல்லாம கண்ணு இல்லாம ஏன் ஒரு சில உடல் உறுப்புகளே இல்லாம பிறப்பாங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு இப்ப இருக்கிற என் உசுறு அப்ப இருக்குன்னு நினைக்கிறீங்க? எங்குங்க எதிர்காலம்? என் எதிர்காலம் இந்த மாதிரிதாங்க. எதிர்காலம் செத்து கிடக்கு, எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது, எதிர்காலம் செத்து கிடக்குது. நான் ஒரு ஏழை பாமர பொண்ணுங்க. என்ன மாதிரி மக்களுக்கெல்லாம் இலவசமா கிடைக்கிற ஒண்ணு என்ன தெரியுங்களா? இப்படி வெளியில நம்ம நடமாடும் போது நம்ம சுவாசிக்கிற காத்து இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க நம்மள மாதிரி பாமர பொண்ணுங்களுக்கு கிடைக்கிற இலவசமான ஒரு விஷயம். ஆனா இந்த அணு உலை கதிர்வீச்சால அதுவே மாசுபட போகுதுங்க. இன்னைக்கு இந்த காற்றை சுவாசிக்கிறதுக்கு எனக்கு மூக்கு இருக்குதுங்க. ஆனா நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு அதை நினைச்சு நான் கவலைப்படுறதா? இல்ல நாளைக்கு என் பிள்ளைங்க மூக்கு இல்லாம கை இல்லாம கால் இல்லாம பிறக்க போகுது.
அதை நினைச்சு கவலைப்படுறதாங்க என் எதிர்காலம் இப்படிதாங்க செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குது. சிங்கத்தை பார்த்து பயந்துருக்கோம், புலிய பார்த்து பயந்துருக்கோம், தெரு நாயை பார்த்து கூட பயந்துருக்கோம், ஏங்க போலீஸ்காரனை பார்த்து கூட பயந்துருக்கோம், யாராவது திங்கிற சோத்தை பார்த்து பயந்துருக்கோமா? ஆனா இங்க பயப்படுறாங்க. சோத்து கூட கை வைக்கிறதுக்கு நடுக்குது. ஏன்னா சோறு கூட விஷமா இருக்குங்க. என் எதிர்காலம் இங்க இப்படி செத்து கிடக்குதுங்க. எதிர்காலம் செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குது. எதிர்காலம் செத்து கிடக்குதா? யார் எதிர்காலம்? ஏன் எதிர்காலம் செத்து கிடக்கு? ஓ எதிர்காலம் செத்து கிடக்கு. உங்க எதிர்காலம் செத்து கிடக்கு. இவர் எதிர்காலம் செத்து கிடக்கு. எதிர்காலம் செத்து கிடக்கு. என்ன பண்ண போறோம்? நல்லா நல்லா என்ன சொல்றது, நல்லா டம் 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 மோளை அடிச்சு பொங்கல் வச்சு நல்லா திருவிழா மாதிரி கொண்டாட போறோமா எதிர்காலம் செத்ததுக்கு? இல்ல நல்லா வாய்க்கிலேயே இழிக்க போறோமா எதிர்காலம் செத்துச்சுன்னு? கிடையாது. எதிர்காலம் செத்ததுனால வாழ்ற காலத்திலே நம்ம எதிர்காலத்தை எப்படி பாக்குறோம்? கேள்விக்குறியா பாக்குறோம். இதுவா நம்ம கனவு? இதுவா நம்ம வாழ்க்கை? இதுவா நம்ம ஆசை? கிடையாது. வாழ்ற காலத்திலேயே எதிர்காலத்தை பொற்காலமா, வாழ்ற காலத்திலேயே எதிர்காலத்தை வசந்த காலமா, வாழ்ற காலத்தையே எதிர்காலத்தை நம் சந்ததிக்கு உண்டான இயற்கையான காலமா நம்ம மாத்துறதுலதான் நம்ம எதிர்காலமே நம்ம கையில இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? எதிர்காலத்தை நம்மளுடைய காலமா நம்ம மாத்தணும். அதுக்கு நம்ம உரிமைய எவனுக்காக விட்டு கொடுக்க கூடாது. இந்த மண்ணை யாருக்காக விட்டு கொடுக்க கூடாது. இந்த மண்ணு என்னுடைய மண்ணு. நான் நினைச்சா என்னுடைய எதிர்காலத்தை நிச்சயமா என்னால மீட்டெடுக்க முடியும். எதிர்காலத்தை மீட்டெடுக்க முடியும். உரிமையை விற்காதீங்க, கைய கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒதுங்கி வாழாதீங்க. உரிமையோட வாங்க, அட உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, அட உரிமையோட வாழ. உரிமையை விற்காதீங்க, கைய கட்டி நிக்காதீங்க, ஒதுங்கி போகாதீங்க, ஒதுங்கி வாழாதீங்க. உரிமையோட வாங்க, அட உரிமையோட வாழ, உரிமையோட வாங்க, அட உரிமையோட வாழ. ரொம்ப நன்றி.